நீங்கள் இதை நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் கொட்டாவி விட்டால் பக்கத்தில் இருக்கிற பர்சனுக்கும் ஆட்டோமேட்டிக்காக கொட்டாவி வரும், ஈவன் ஃபோன் காலில் பேசிகிட்டு இருந்தாலும். இது ஜஸ்ட் கோஇன்சிடென்ஸ் இல்லை. இப்படி நடக்கிறதுக்கு உங்கள் பிரெயினில் இருக்கிற மிரர் ரெஸ்பான்ஸ் தான் காரணம். ஃபார் எக்ஸாம்பிள், கிளாஸில் ஒரு பையன் கொட்டாவி விட்டால் கொஞ்சம் நேரத்தில் செயின் ரியாக்ஷன்னால் கூட உட்காந்துருக்கிற எல்லாருமே கொட்டாவி விடுவாங்க. காலில் பேசிகிட்டு இருக்கும்போது கொட்டாவி விடுற சவுண்ட் கேட்டால் கூட நமக்கும் கொட்டாவி வரும். சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எம்பத்தி அண்ட் சோஷியல் பாண்டிங்கோட சைனுன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் கொட்டாவி விட்டால் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுங்கள், பட் மோஸ்ட்லி யூ வில் ஃபெயில். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கொட்டாவி வந்துச்சா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.